கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எபேசியர் 3:16. எபேசியர் 3:16. நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். ஹல்லேலூயா. அவர் கொடுத்த அந்த ஆவி, கர்த்தருடைய ஆவியினாலே நம்ம உள்ளான மனுஷனில் நம்ம பலப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் நமக்கு சொல்லுகிறது. யார் பலசாலி? ஹெல்த்தி ஃபுட்டை எடுத்துகிட்டு தன்னோட ஃபிசிக்கை நல்லா பார்த்துட்டு ஒரு டயட்டை மெயின்டைன் பண்ணி ரெகுலராக ஒரு ஃபிட்னஸை ஃபாலோ பண்ணி தன்னை பலசாலியாக காமிச்சிக்கிறவங்க பலசாலின்னு சொல்லுவோமா? இல்லை, உங்களுக்குள்ளாக பெற்ற அந்த ஆவியானவரில் அந்த ஸ்பிரிட் மேன், உங்களோட ஸ்பிரிட் மேனை நீங்கள் ஒரு ஒரு ட்ரெயின் பண்ணி நம்ம வைத்திருப்போம் பாருங்கள். அந்த பலன் ஒரு பலசாலிக்கு ஒத்த காரியத்தை சொல்லுவோமா? எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும்? ஃபிசிக்கை நம்ம ஸ்ட்ராங்காக பார்த்து நம்ம வைத்திருக்க காரியமா, இல்லை எனக்குள்ளாக பெற்ற அந்த ஆவியானவரில் நான் பலப்பட்டு கொண்டே இருக்கிற காரியத்தை இங்கே குறிப்பிடுகிறதா? பிரியமானவர்களே, இன்றைக்கோ நமக்குள்ளாக இருக்கிற அந்த வல்லமையை நீங்கள் உங்களோட வாழ்நாளில் நீங்கள் போஷித்து பாதுகாத்து அதை நீங்கள் ஃபீட் பண்ணணும். உங்களுக்குள்ளாக இருக்க ஸ்பிரிட் மேன், அதாவது கர்த்தருடைய ஆவி நமக்குள்ளாக வாசமாக இருக்கும்போது அது நம்மளை பலப்படுத்தும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம பலப்படுத்துவார். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. நீங்கள் உங்களோட பாடியை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, எவ்வளோ நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறீங்க, இல்லை டயட் ஃபுட்டை நான் சாப்பிட்றேன், இல்லை போஷாக்கு நிறைந்த ஆகாரத்தை நான் உட்கொள்ளுகிறேன். ஏன்னா இப்போது இந்த இருக்க காலகட்டத்தில் ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுப்போம். நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே எதுக்கு போகுதுன்னா, உயர்தரமான உணவை நம்ம உட்கொள்ளுகிற காரியத்தில் தான் நம்ம 80% ஆன ஒரு விஷயத்தை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அது குழந்தையாகட்டும், இல்லை அது அடல்ட் ஆகட்டும், இல்லை ஒரு வீட்டில் ஒரு வயதானவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற ஃபுட்டை நம்ம கொடுப்போம். ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டை குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஸ்பெஷலான ஒரு இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட லைஃப் ஸ்பேனை நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஆனால் வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படணும். ஹல்லேலூயா. அவரோட ஆவி நமக்குள்ளாக இருக்கும்போது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வாசம் செய்யும் போது நம்ம அவரால் வல்லமையாக பலப்பட முடியும். ஹல்லேலூயா. உங்களோட ஸ்பிரிட் மேனை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். உங்களோட ஸ்பிரிட் மேனை நீங்கள் கொஞ்சம் ஃபீட் பண்ணணும். எப்படி நம்ம அதை பார்த்துக்கொள்ள முடியும்னா, நம்ம மெடிடேட் பண்ணுகிற அவருடைய வசனம், அதுதான் நமக்கு ஆகாரம். தினந்தோறும் ஆண்டவர் கொடுக்குற நமக்கு ஒரு வசனம், இல்லை ஆண்டவர் பேசுகிற காரியம், இல்லை நம்ம ஆண்டரோட டைம் ஸ்பெண்டுகிற காரியம், அவரோடு நம்ம இணைந்து ஜெபிக்கிறது, ஆவியானவரோடு நம்ம இசைந்து வாழுகிற வாழ்க்கை, அவரோட நடக்கிற பாதை, அதுதான் நம்மளை என்ன பண்ணோன்னா பலப்படுத்தும். ஏன்னா இந்த மாம்சம் எவ்வளோ நம்ம பலசாலியாக இருந்தாலும், எவ்வளோ நம்ம போஷாக்கு நிறைந்து நம்ம சாப்பிட்டு நம்ம மெயின்டைன் பண்ணியிருந்தாலும் அந்த பாடியை அடிபட்டுச்சுன்னா கண்டிப்பாக வலிக்கும். நமக்கு ஏதோ ஒரு காயம் நமக்கு வந்துச்சுன்னா, ஃபிசிக்கல் வூண்ட் நமக்கு ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அது நமக்கு வலி வரும், வேதனையாக தான் இருக்கும். ஆனால் மாம்சத்தின் அந்த காரியங்களை காட்டிலும் சில காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கும்போது விட ஒரு வேதனையான ஒரு காரியங்கள் நம்மளோட உள்ளான மனுஷனில் நடக்கும்போது, அதாவது தாங்கிக் கொள்ள முடியாத வேதனை நம்ம பார்க்க முடியாது. ஃபிசிக்கல் ஊண்டை நம்மளால் பார்க்க முடியும், ஆனால் உள்ளே நம்ம காயப்படுறத யாராலும் பார்க்க முடியாது. அந்த வேதனையை மட்டும்தான் நம்ம உணர முடியும். அப்பொழுது நீங்கள் உங்களோட ஸ்பிரிட் மேனை நீங்கள் ட்ரெயின் பண்ணி வைத்திருந்தீங்கன்னா, ஆவியானவர் உங்களுக்குள்ளாக பலமாய் வல்லமுள்ளவராய் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா, அந்த ஊண்டு உங்களுக்கு பெரிய காயத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் அதை ஆற்றுவார். உங்களோட காயங்களை அவர் தைலத்தினால அவரோட ஆயின்மெண்ட் போட்டு அவர் பூசி அதை சரி செய்வார்.
அது நீங்கள் மெயின்டைன் பண்ணலை, உங்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உள்ளே இருந்து உங்களால் அவரை வல்லமையாய் அவரை நீங்கள் பலப்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் அவரை அப்படியே வைத்து கொண்டு இருந்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய வேதனையான காரியங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடந்தாலும் உங்களோட காயங்கள் ஆற்றப்படாது. உங்களுக்குள்ளாக இருக்கிற ஆவியானவர், நீங்கள் அவராலே பெற்ற அந்த ஆவி, உங்களுக்குள்ளாக வாசம் செய்கிற ஆவியானவரில் நீங்கள் பலப்படணும். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளாக பெற்ற அபிஷேகம் உங்களை பலப்படுத்தணும், அவருக்குள்ளாக உங்களை ஸ்ட்ராங்காக உங்களை வைக்கணும் அப்படின்று இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுகிறார். நம்ம ஃபிசிக்கலாக ஒரு ஊண்டு நம்மளுக்கு ஏற்பட்டால் அந்த காயம் எவ்வளோ நாளில் ஆறும்னு நமக்கு தெரியாது. ஆனால் உள்ள சோலில் நம்மளுக்கு ஒரு காயம் ஏற்பட்டால் அது நம்மளால் சீக்கிரமாக ஹீல் ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் உங்கள் ஸ்பிரிட் அப்படி நீங்கள் ட்ரெயின் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் ஆவியானவர் உங்களுக்குள்ளாக வாசமாக இருக்கிறத நீங்கள் உணர்ந்து அவரே நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வல்லமை உள்ளவராய் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா, உங்களோட ஸ்பிரிட் மேனை நீங்கள் பலமாய் நீங்கள் வைத்திருந்தீங்கன்னா, நிச்சயமாகவே எப்பேற்பட்ட சூழ்நிலை உங்களோட வாழ்க்கையில் நடந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். அந்த காரியம் உங்களுக்கு பெருசாக தெரியாது, அந்த வேதனை உங்களுக்கு பெருசாக தெரியாது. அதை விட காட்டிலும் பெரியவர் உங்களுக்குள்ளாக வாசமாக இருக்கிறத நீங்கள் உணர முடியும். ஏன்னா வசனம் தெளிவாக சொல்லுது, இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் என்னுள் இருக்கிறவர் அவர் பெரியவர், என்னுள் இருக்கிறவர் அவர் பெரியவர். அந்த ஒரு நிச்சயத்தோடு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நடக்க முடியும். பிரியமானவர்களை, இந்த நாளிலும் உங்களுக்குள்ளாக இருக்கிற ஆவியானவரை பாருங்கள், அவருக்குள்ளாக நீங்கள் பலப்படுங்க. அப்பொழுது உங்களோட வாழ்க்கை ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையாக இருக்கும் சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாக இந்த வசனம் உங்களுக்கு பேசியிருக்கணும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை வல்லமையாக அவருக்குள்ளாக பலப்பட கர்த்தர் உதவி செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.